ஸோ இப்போ வண்டி ஆஃபில் இருக்குது, கீ என்கிட்ட இருக்குது. இப்போ நான் ஜஸ்ட்டு இங்கே ஒரு டேப் பண்ணுறேன். ஸோ வண்டி ஆக்டிவேட் ஆகிடுச்சு. ஸோ இப்போது நான் இங்கே இந்த ஜஸ்ட் இந்த பிரேக் இப்படி பிடிச்சி நான் இங்கே வந்து இந்த மோட் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ண உடனே அந்த நியூட்ரல்லேருந்து ட்ரைவுக்கு வந்துடுச்சு. நான் மறுபடியும் இந்த டி ப்ரெஸ் பண்ணால் ஸ்போர்ட்ஸ்க்கு வருது. இப்போ ஃபஸ்ட்டு ஈக்கோ மோடில் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஈக்கோ மோட் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ரெடி, 1 2 3. ஈக்கோ மோட்லேயே செம்ம பிக்கப் இருக்குது. அதே மாதிரி செம்ம ஸ்மூத்தாக இருக்குது. எதுவும் ஸ்பீட் பிரேக்கர்ஸ்லாம் கூட அவ்வளோவா எதுவும் தெரியல. இப்போ இந்த ரோட்டில் தான் நம்ம போகிறோம். ஸோ மறுபடியும் ஒரு வாட்டி பார்க்கலாம். இப்போது ஸ்போர்ட்ஸ் மோடில் ஓகே, இப்போ ஸ்போர்ட்ஸ் மோடு ஓகே. ரெடி, 1 2 3. வாவ், ஆட்டோ வந்துடுச்சு. மற்றபடி பிரேக்கிங்கில் இந்த சடனாக இன்ஜின் கட் ஆஃப் ஆகுறது, மோட்டர் கட் ஆஃப் ஆகுறது, அந்த இஷ்யூஸ்லாம் வந்து அவ்வளோவா தெரில. பிரேக்கிங் நல்லா இருக்குது. என்ஜின் கட் ஆஃப், சடன் கட் ஆஃப் ஆகிற அந்த மாதிரி இஷ்யூஸ் அவ்வளோவா இல்லை. ஓகே, ஸோ ஃபுல் டாப் ஸ்பீடு பார்க்க முடியல, ஏன்னா இந்த ரோடு பத்தாதுன்றதுனால. ஆல்ரெடி பெட்ரோல் ஸ்கூட்டர் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க இருக்கீங்களா? ஸோ அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது பஜாஜ் சேதக்? எனக்கு பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லை ரைடிங்கில். ஆனால் பிக்கப் இஸ் வெரி நைஸ் அண்ட் ஸ்மூத்தாக நாய்ஸ் ஃப்ரீயாக இருக்குது. பேலன்ஸ் இஸ் ஆல்சோ குட், நல்லா இருக்குது. ஓகே, நார்மலாக இந்த வெஹிக்கிளோட ஸ்பெசிஃபிகேஷன் பிரகாரம் கர்ப் வெயிட் வந்து ஜாஸ்தி இந்த ஸ்கூட்டர். ஸோ உங்களுக்கு கண்ட்ரோல் எப்படி இருந்தது? கொஞ்சம் வண்டி வெயிட்டாக இருந்ததா, வெயிட் ஜாஸ்தியாக இருந்ததா? எனக்கு ஹேண்ட்லிங் ஈஸியாக தான் இருந்தது. ஐ டோன்ட் ஃபீல் எனி டிஃப்ரென்ஸ். ஓகே, டர்னிங்ஸ்லலாம் அப்சல்யூட்லி ஃபைன். ஓகே, ஸோ பிரேக் பண்ணுறப்ப சடனாக மோட்டர் கட் ஆஃப் ஆகுற மாதிரி இல்லை, அந்த மாதிரி சில பைக்ஸ் நான் முன்னாடி பார்த்துருக்கேன் அண்ட் ஐ எக்ஸ்பீரியன்ஸ். பட் இதில் சுத்தமாக அந்த இஷ்யூ வரல. சூப்பர். உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய விமனுக்கு பிடிச்சிரும்னு நினைக்கிறேன். இப்போ பஜாஜை விஷ் பண்ணிடலாமா? Definitely. Bajaj Chetak has come back with a very nice product. So I wish them all the best. Thank you. நீங்கள் இது வரைக்கும் எவ்வளோ ஹையஸ்ட் ஸ்பீடு போயிருக்கீங்க உங்கள் ஸ்கூட்டர்ஸில்? 60-65 அவ்வளோதான். உங்களுக்கு வந்து எக்கனாமி மோடே டாப் ஸ்பீட் மாதிரி தானே? ஆமாம், கண்டிப்பாக.